சரியான நேரம் மட்டும் காத்துக்கிறான். இவன் உசு பத்தி விட்டான் வருவான் பாரு. செய்க கரமான செய்க செய்கதா செய்கதா. பிள்ளையார் பாளையம் சாட்டடி கில்லர்ஸ் சுபாஷ் சார்பாக ஒயிட் ரோஸ் மூலப்புதூர் தமிழ் சஸ்விகமாக எதிரி எதிர்த்தா குத்து எதிரே முறைஞ்சா குத்து எவனும் தடுத்தா அப்ப ஒரே குத்து குறிதான் பேச்சு குத்து ஜெயிப்போ சொல்லி குத்து கோட்டா நடந்தா அங்க ஒரே குத்து தொம்பு தொம்பு பண்ண வாங்கி குத்து கத்து மீறி பார்த்த விட்டா அப்போ குத்து ரெண்டு கையா தடைகளை தான் தாக்கி குத்து நம்பிக்கையா தோல்விகளை தூக்கி குத்து நெத்தியடியா சுத்தியடியா நீ குத்து ஒத்த பிறல உள்ள எதிரி எதிர்த்தா குத்து எதிரே முறைஞ்சா குத்து எவனும் தடுத்தா அப்ப ஒரே குத்து குறிதான் பேச்சு குத்து ஜெயிப்போ சொல்லி குத்து கோட்டா நடந்தா அங்க ஒரே குத்து.